இருமல். அறிகுறிகள்: பனிக்காலங்களில் இருமல், சளி நிறைய பேருக்கு ஏற்படும். தொடர்ந்து மார்பில் சளி உறைந்து விடாத இருமல் ஏற்படும். திருநீற்று பச்சிலைச்சாறு. செய்முறை: திருநீற்று பச்சை இலைகளை கொண்டு வந்து சாறு எடுக்கவும். 1 டீஸ்பூன் அளவு சாறு எடுத்து தேன் அல்லது பனங்கற்கண்டு 2 கிராம் சேர்த்து காலை மாலை சில நாட்கள் கொடுத்து வரவும். இதனால் தீரும் நோய்கள்: இருமல், சளி, இருமலால் ஏற்படும் தலைவலி, இருமலால் ஏற்படும் பசியின்மை ஆகியவை நீங்கும். நன்றி, வணக்கம்.